ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற வாட்டர் டேங்கை ஃபில் பண்ணுறதுக்காக இது போல் வாட்டர் பம்ப்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இது ஸ்டார்டிங்கில் நல்லா வாட்டர் ஃபில் ஆகிட்ருக்கும். ஆனால் நாளாக ஃபில் ஆகிற டைம் அதிகமாகும். அது எப்படி கரெக்ட் பண்ணலாம் தான் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அந்த பம்போட ஒரு சைடில் அது செக்ஷன் சைடில் என்ஆர்வி இருக்குது. அதனால் அமுத்துனிங்கன்னா உள்ளே போகணும். அப்படி உள்ளே போகிறப்ப தான் பம்ப் ஆன் ஆகிற டைமில் அது உள்ளே போய் வாட்டர் வந்து உள்ளே வரும். அதில் ஏதோ ஒரு அடைப்பு இருந்தாலும் இல்லை அது உடஞ்சிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏர் லாக் ஆகிறது, இல்லைன்னா தண்ணி ஃப்ளோ கம்மியாகிறனாலையும் கூட ஆகும். நெக்ஸ்ட்டு அப்படி உடஞ்ச உள்ளே ஏதோ ஒன்று போய் மாட்டியிருந்தாலும், அது இம்பெல்லருக்குள்ளே போய் மாட்டியிருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வரும். அதுக்காக இம்பெல்லருக்கு முன்னாடி இருக்கிற 3 போல்ட்டையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஏதோ ஒன்று உள்ளே அடைச்சிருக்கான்னு சொல்லி பார்க்குறக்கு. இப்போ அந்த 3 போல்ட்டையும் நம்ம வந்து கழட்டி வெளியே எடுத்தாச்சு. ஜஸ்ட் நீங்கள் பம்போட லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஹேமர் வச்சு லைட்டாக தட்டினா போதும். ரொம்ப தட்ட வேண்டாம், இம்பெல்லரில் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக தட்டினீங்கன்னாவே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தது கழண்டு வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இம்பெல்லர் வந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ இம்பெல்லர் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. பம்பு கழட்டி வெளியே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இம்பெல்லருக்குள்ள ஏதோ ஒன்று அடைச்சிருக்கான், அதாவது பம்போட செக்ஷன் மாடிக்கில் ஏதோ ஒன்று இருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். இதில் எதுவுமே அடைக்கல, இருந்துமே தண்ணி கம்மியாக தான் வருது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு சிங்கிள் பேஸ் இண்டக்ஷன் மோட்டர்னால இதில் ஒரு 10 MFD கெப்பாசிட்டர் இருக்கும். இதுவுமே நாளாக நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேனில் இருக்கிற கெப்பாசிட்டர் போகிற மாதிரி இதுவுமே போகும். இப்படி போனாலுமே நம்மளுக்கு மோட்ரு வந்து ஃபுல் ஆர்பிஎம்மில் ஓடாது. தேவையில்லாமல் மோட்ரு தான் ஹீட் ஆகிட்ருக்கும். இப்போ இதோட வேல்யூ வந்து செக் பண்ணுறதுக்காக நான் மல்டிமீட்டர் கெப்பாசிட்டன்ஸில் போட்டு நான் வேல்யூ செக் பண்ணால் அது 10 மைக்ரோஃபேரட்டுக்கு. இந்த இடத்துல 3.5 மைக்ரோஃபேரட் தான் இருக்குது. அதுக்காக நான் கெல்ட்ரான்லேருந்து 10 மைக்ரோஃபேரட்டுக்கிற ஒரு புது கெப்பாசிட்டர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா 10.22 மைக்ரோஃபேரட் இருக்குது. இது வந்து புது கெப்பாசிட்டர். இதை வந்து இப்போ நம்ம கழட்டின முறையே கொடுத்துடலாம். இப்போது நம்ம அந்த புது கெப்பாசிட்டர் பழைய கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ண ஒயர்லேயே வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு கெப்பாசிட்டர் ரன் டைப் இண்டக்ஷன் மோட்டார். இது வந்து நம்ம கெப்பாசிட்டர் மோட்டர் ரன் ஆனாலுமே கன்டினியூஸாக இது வந்து லைன்லேயே தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அதோட கனெக்ஷனை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் ப்ளையர் வச்சு கனெக்ஷன் வந்து நல்லாவே டைட்டப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இன்சுலேஷன் கொடுத்துடலாம். அதாவது டேப் போட்டு நான் இன்சுலேட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம இந்த கெப்பாசிட்டரோட பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அங்கே ஃபீல்டில் கொண்டு போய் மோட்டருக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பம்பில் ஒரு ஓரிங் இருக்குது. அந்த ஓரிங் வந்து ரப்பர் ஓரிங், வாட்டர் லீக் ஆகாமல் ஏர் லீக் ஆகாமல் பார்த்துக்கிறது அதோட வேலை. அது போட்டு மறக்காமல் போட்டுங்க. அது போட்டு நீங்கள் பம்பை அந்த இம்பெல்லரில் வச்சு போட்டு நீங்கள் வெளியே கழட்டினா அந்த 3 போல்ட்டையும் ஈவனாக டைட் வச்சு நீங்கள் ஃபுல் டைட் வச்சுக்கங்க. ஓவராக டைட் வச்சிடாதீங்க, த்ரெட்டு போயிடும். ஒரு ஆவரேஜ் டைட் வந்து நம்ம வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல இருக்கிற என்ஆர்வி வந்து உடஞ்சிருக்கு. அதனால் புது என்ஆர்வி வாங்கிக்கிறேன். இப்படி என்ஆர்வி உடஞ்சிருந்தாலும் ஏர் லீக் ஆகி பம்பு தண்ணி எடுக்காமல் போகலாம். அதனால் புது என்ஆர்வி வந்து வாங்கியாச்சு. இப்போது நம்ம மோட்ரு வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த மோட்டரோட ஆம்பியர் வந்து ரேட்டட் வந்து 3.5 ஆம்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கிறாங்க மோட்டரோட நேம் பிளேட்டில். இது எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குதுன்னா 1.8 ஆம்ஸ், அது லோடு இல்லாமல் தான் எடுக்குது. மோட்ரு வந்து நார்மலாக ரன் ஆகிட்டு இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.